புதிய இல்லை எல்லார் வீட்லேயும் செய்கிற ஒரு டிஷ்ஷை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். என்னென்னு சொன்னாக்கா சிக்கன் கபாப். அந்த மசாலாவை ஆல்ரெடி மசாலாலாம் போட்டு ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அந்த மசாலா 1 hour கிட்ட ஊறிடுச்சு. இப்போ அதை எடுத்து போட்டு செய்ய போகிறாங்க. ஸோ நம்ம அதை பார்க்க போகிறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி டேஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? சரி, கம் லெட்ஸ் கோ இன்டு தி வீடியோ. கபாப் ரெடி ஆகிடுச்சு. சரி, இப்போ நம்ம இது கபாபை டேஸ்ட் பண்ண போகிறோம். சூடாக இருக்குது. ஸோ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கபாப்போட அந்த தன்மை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அங்கே இல்லை ஜூஸியாக ஆயிலாக சாஃப்டாக இருக்குது கபாப். ஸோ பார்க்கலாம், ஜூஸியாக இருக்குது. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ இதை நம்ம இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ எவ்வளோ எண்ணெய் இருக்கீங்க எல்லாம். ஓகே, டேஸ்ட் பண்ணலாம். சூப்பர் சாஃப்டாக இருக்குது. சிம்பிள் மசாலா, ரொம்ப ஹெவியான மசாலா இல்லை, சிம்பிள் மசாலா. பட் டேஸ்டாக இருக்குது. உண்மையாகவே ஏதோ இது வீடியோக்காக சொல்ல, உண்மையாகவே அவ்வளோ சாஃப்டாக நல்லா டேஸ்டாக இருக்குது. மசாலா ப்ரிப்பேர்டு பை மை மதர். ஹர் நேம் இஸ் ஜாக்லின். ஆக்சுவலி அவங்க துபாயில் வேலை செஞ்சுருந்தாங்க. துபாயில் இந்த மாதிரி நான்வெஜ்லாம் ஸ்பெஷலாக செய்வாங்க. ஸோ அவங்க ஒரு புதிய ரெசிபி நல்லா இருக்குது, புதிய டேஸ்ட்டாக, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அது கூட இந்த ஆனியன் பழம், இதில் சில்லி, சால்ட்டு, லைட்டாக கொஞ்சம் லெமன் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டு அது கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ லெக் பீஸை கடிக்க போகிறோம். அந்த லெக் பீஸை நம்ம எப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக கடிக்க போகிறோம். கொஞ்சம் ஆனியன் மேலே வச்சுட்டு அப்படியே எடுத்து கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கணும். ஸோ இங்கே தான் கடிக்க போகிறோம். வாவ்,
செம்ம டேஸ்ட், சூடாக இருக்குது, ரொம்ப ஜூஸியாக இருக்குது. சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு ஃபேமிலியோடு சாப்பிடுங்க. வெளியே போயிட்டு அன்ஹெல்தி ஃபுட்டு சாப்பிட்ற பதில் வீட்டில் குடும்பத்தோட வாங்கி வந்து இந்த மாதிரி வீட்டில் செய்கிற மசாலா வச்சு நீங்கள் செய்யும்போது, உங்கள் அம்மா கையில் செஞ்சு நீங்கள் சாப்பிடும்போது இட் வில் பி ஹெல்த்தி, டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே போயிட்டு அந்த கெட்ட எண்ணெயில் இதெல்லாம் வந்து நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். எல்லோரும் சேர்ந்து ஹாப்பியாக ஃபேமிலியாக சாப்பிடலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐ ஹோப் யூ ஆல் லைக் திஸ் வீடியோ. ஓகே, நான் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டில் இங்கே இருக்கிறது கூட மறந்துட்டேன். ஐ ஹோப் யூ ஆல் லைக் திஸ் வீடியோ. ஸோ ஸ்டே டியூன்ட். தேங்க் யூ. பாய். காட் பிளஸ் யூ.